ஓகே. செலக்ட் எஸ்எல்சி விஎஃப்டி. ஓகே. புஷ் பட்டன் ஆன் பண்ணிங்க என்ன ஆகுது? உங்களுக்கு டைரெக்டாக விஎஃப்டிலேருந்து ஆன் பண்ணுமா? அது நீங்கள் அங்கே கண்ட்ரோலர்லேயே ஹேண்ட் மோடு போட்டு 100% ஹேண்ட் ஸ்பீட் போட்டிங்கன்னா அது 50ல் இருக்கும். கண்ட்ரோலர் கிளிக் பண்ணுங்கள். கண்ட்ரோலரில் சிஸ்டம் ஓவர்வியூ. ஆமாம், சிஸ்டம் ஓவர்வியூவில் அந்த ஆட்டோ விஎஃப்டியில் இருக்கும். இல்லை நீங்கள் ஆட்டோ விஎஃப்டியில் வைங்க. உங்களுக்கு விஎஃப்டி மட்டும் ஆன் ஆகும். பிஎல்சிலேருந்து கமாண்ட் வந்தால், கண்ட்ரோலர்லேருந்து கமாண்ட் வந்தால் தான் அது ஆன் ஆகும். ஓகேங்களா? அந்த கமாண்டை வந்து நீங்கள் ஹேண்டுன்ட்டு செலக்ட் பண்ணிட்டு ஹேண்ட் ஸ்பீடு 100% கொடுங்க. அப்போ உங்களுக்கு 50 ஹெர்ட்ஸ். நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன தெரியுது டிஸ்பிளேல? நான் என்டர் கிளிக் பண்ணேன். அதில் சிஸ்டம் ஓவர்வியூ கிளிக் பண்ணி பண்ணிட்டீங்களா? அதில் இப்போ எந்த பக்கம் உங்களுக்கு ஆன் பண்ணணும்? 1 3 50ல் இருக்கும். இப்போ அந்த 1 மேலே கிளிக் பண்ணுங்க. Apa itu nggak? Apa itu? Apa? बेरिंग का रिप्लेस करना है ना? हाँ Regular lah tu? Perut kata. Lelu.
ಫೋನ್ ಕೈ ಮಾಡಿದೆ ರೂಢಿ ಅಂತ ತೋರಿಸುತ್ತೆ. ನಮ್ಮದು ಆಫೀಸು ಊಟಿಯಲ್ಲಿ ಸಿಗ್ತಾ ಇರ್ತೀನಿ. ಹಾಂ ವೆಲ್ಕಮ್. சொன்னதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன கேள்வி சொன்னா பண்ணுறேன். நான் அந்த இதெல்லாம் ஆன் பண்ணேன்.